Na
tadarina
ராகம் சங்கராபரணம், a composition of சுப்பராம தீக்ஷிதர், சங்கராச்சாரியம் ஆதிதாளம். சங்கராச்சாரியம் ஸ்ரீமத் சங்கராச்சாரியம் ஸ்ரீமத் சங்கராச்சாரியம் பக்தமனோவ சங்கராச்சாரியம் ஸ்மராம்யகம் ஸ்ரீ சங்கராச்சாரியம் பக்தமனோவ சங்கராச்சாரியம் ஸ்மராம்யகம் பங்கஜாத பவ வேத்யம் ஹ்ருத்யம் பங்கஜாத பவ ரோக வைத்யம் மாத்யம் சங்கராச்சாரியம் பக்தமனோவ சங்கராச்சாரியம் ஸ்மராம்யகம் சத்குணசாந்திரம் ஸ்ரீ மகாதேவ சரஸ்வதி சம்யமீந்திர சந்திரம் ஸ்ரீ சங்கராச்சாரியம் பக்தமனோவ சங்கராச்சாரியம் ஸ்மராம்யகம் சத்குணசாந்திரம் ஸ்ரீ மகாதேவ சரஸ்வதி சம்யமீந்திர சந்திரம் ஸ்ரீ சங்கராச்சாரியம். சங்கர பகவத் சரணாபர வாரியம் சங்கர பகவத் சரணாபர வாரியம் சங்கர கிருபய வர்தித வீரியம் சங்கர கிருபய வர்தித வீரியம் சங்கர பசௌரியம் ஸ்ரீசங்கராச்சாரியம் சங்கர
ज्ञान लताल वालम परम ज्ञान लताल वालम परम ज्ञान लताल वालम भव्य तरसो मानो जालो भव्य तरसो मानो जालो परमत खंडन चंडीम शीलम परमत खंडन चंडीम शीलम परम द्वैत स्थापन परम द्वैत स्थापन भरगलित दंडक मंडलम काषायधरम विनत मुनि मंडलम करगलित दंडक मंडलम काषायधरम विनत मुनि मंडलम वरमति विजित हर कुंडलम शुभ वरदम नतधर कंडलम श्री परम ज्ञान लता लतालवालम परम
alo paramaya gari sariga paramaya. Magamada papa magari magagari sani sa sani da pa magama parama gyana lata Pa-da-da-pa-ma-pa-da-pa-ma-da-pa-pa-ma-ga-ma-da-pa-ma-ga-sa-sa-ri-ga-pa-ra-ma-ya. Ma-ga-ma-ga-ma-ga. Ma ga ma ga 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 ma ga ri ga ma ga ri ga ma ga ri sa ni sa ri ga ma ma ga ri sa ni sa ma ga ri sa ni sa ri ga ma ma ga ri sa ri ga ma pa ma ga ma pa da ni sa pa da ni sa ri sa ni ri sa ni sa ni da pa ma pa ma ga ri sa sa ri ga pa ra ma ya.
jnana lata la valam. Sing a Javali now. Bhairavi Ragam, Tanjavur Chinnaya is the composer. Aditalam.
Na
That was a Kshetraya Padam in Kambodhi Ragam. Will be followed by Kalyani Javali, Yentati Kuluke. This Javali is by Pattabhiramaya in Rupakatalam. ఎంతటి కులుకే ఎంతటి కులుకే ఎంతటి కులుకే ఎంతటి కులుకే ఎల్దిరో కాంతునికి పుడెంతటి కులుకే ఎల్దిరో కాంతునికి పుడెంతటి కులుకే ఎల్దిరో కాంతునికి పుడెంతటి కులుకే పంత ముగల పరాంబోజముఖి పెనగిన కుకు ఎంతటి కులుకే పంత ముగల పరాంబోజముఖి పెనగిన కుకు ఎంతటి కులుకే హొయలు మీరి వీథిలోన
ಬಯಲು ಮೇರೆ ವಿಥಿಲಾನ ಬಯಲು ದೇರಿನ ನುಜೋಜೆ ಹೊಯಲು ಮೇರೆ ವಿಥಿಲಾನ ಬಯಲು ದೇರಿನ ನುಜೋಜೆ ಬಯ ಭಯಮುಲೆ ಕ ಪಾಠ ಪಾಡಿ ಕಣು ಸೈ ಗಜಯೋನೆ ಮರಪುಲೆ ಗ ನಿನ್ನರೆಯಿ ಮರಪುಲೆ ಗ ನಿನ್ನರೆಯಿ ಧರಪುರಿ ಸೋಡೈನ ಸಾಮಿ ಮರಪುಲೆ ಗ ನಿನ್ನ ಮರುಣಿಗೇಳಿಲೋಲನಾಥ ಮಾಡಲಾಡಡೆ ಮೀಡಿತಿಯಂತ ಕುಲೋಕೆ ಎಂದಿರೋ ಕಾಂತುನಿಕಿ ಪುಡೆಂತ ಕುಲುಕೆ ಕೊಂಡ
ముత్తన మరసింహేంద్ర భూపన్ முத்தமிழும் கீர்த்தி கொண்ட முத்தனமர சிம்ஹேந்திர முத்தமிழும் கீர்த்தி கொண்ட முத்தனமர சிம்ஹேந்திர பூபன் பூத்திரன் பசளை கொடி படந்த நங்கையோ மலர்ந்த மூக்கமோ என்னமோ நான் அறியன பாலையோ இளம் பசளை கொடி படந்த நங்கையோ மலர்ந்த மூக்கமோ என்னமோ நான் அறியன நாலு ஜாமமோ was a Tamil padam by Ghanam Krishnayyar in Panthoorali Ragam. We'll follow this up with a Javali in Khamas by Patnam Subramanayyar, Apudu Manasu in Rupakathalam. Apudu Manasu Nilu Tsunate Ativaro Ide Timata అప్పుడు మనసు నిలుచునటే అతివరో ఇదేటి మాట అప్పుడు నిలుచునటే
అతివరో ఇదేటి మాట అప్పుడు పోయవు మన మొగల చకని పురుషుడు యువతుల చొక్క పోయవన మొగల చకని పురుషుడు యువతుల పక్క చేరి సరసముగా వరదవన్ కటేశ్వరుడిటు సూరత కేళి సల్ప కోరిన వరదవన్ కటేశ్వరుడిటు సూరత కేళి సల్ప కోరిన తరుణముల మారుడు తరుణముల మారుడు వీరి శరముల వీర వీర గురియగ చరుణముల మారుడు వీరి శరముల వీర వీర మనసు నీలు చూడటే అతివరోయి దేటి మాట అప్పుడు next composition is by Anai Ayya, Sharanu Sharanu Sharada, Senjuruti Ragam. Anai Ayya were contemporaries of Tyagaraja Swami. They lived in Thiruvayaru. They were brothers who lived in Thiruvayaru. They composed many songs in Telugu and Tamil. You might have heard of Mahima Teliya Tarama in Shankarabharanam or Paruvam Parka Nyayama in Danyashi. These were songs composed by these brothers. Their mudra is Uma Dasa. This is in Mr. Chaputalam. Charanu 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 Charanu. I'm sorry, it is Rupaka Talam. Charanu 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 Sharada Charanu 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 Sharada Charanu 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 Sharada సత్కీర్తి మేరా
ಶಾಯವಮ್ಮಾಯಿ ತರಲೋ ಸಕೀರ್ತಿ ಮೀರ ಧನುಷಾಯವಮ್ಮಾವೋ ಶರಣು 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 ಮೈನ ಪರಮ ಹಂಸವಾಹಿನಿ ಅಂದ ಚಂದ ಮೈನ ಪರಮ ಹಂಸವಾಹಿನಿ ಶರಣು ಶರದಾವೋ ಶರಣು ಘನಮೈನ ವೀಣಾ ಅಂಬಗಾನವಾಹಿ ನೀ ಘನಮೈನ ದೇಶೀಯ ಗಮಗಂ ಉನಕಾದಿನಿ ಘನನಯ ದೇಶೀಯ ಗಮಗಂ ಉನಕಾದಿನಿ ಘನನಯ ದೇಶೀಯ ಶರಣು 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 ಶರದ ಅನುವೈನ ಚತುರ ಸುತುಡು ಪಟು ಪದಾರ
విందములకు నీ నామ రూపములకు నిత్య జయ మంగళం రాజీవ నయన త్యాగ రాజాది వినుతమైన నీ నామ రూపములగు నిత్య జయ మంగళం. Request everyone to this couple of minutes. On behalf of BRHADDHVANI and Ganapriya Foundation, we like to thank Shrimati Geetha Raja for wonderful performance today. Really beautiful, ma'am. Thank you very much. And vocal support, her disciple Jhanani Mahalingam, in unison. Thank you very much. Wonderful support. And on the violin, Shraddha Ravindran, as I said in the first concert, she beautifully supported. Thank you very much. And on the Mrudangam today, Sri Kallidaikurichi Sivakumar, wonderful accompaniment. And on the Tambura, Sri Subbarao. Thank you very much, sir. I kindly request our founder, Sri Karakudi Subramanian, sir, to say a few words and honor the artists. ఎల్లోరికి నమస్కారం. ఇట్స్ ద సెకండ్ కాన్సర్ట్ ఇన్ ద సిరీస్. நீங்க பாடும்போது நான் என்ன எனக்கு என்ன அறியாமல் எனக்கு மனசுக்குள்ளே வந்தது என்னென்ன, நான் வெஸ்லின் யூனிவர்சிட்டியில் இருக்கேன், விஸ்வா உட்காந்துருக்கார், ஃப்ளூட் எடுத்துக்கிறார், பாடுறார், ஃப்ளூட் வாசிக்கிறார், மாறி மாறி ரங்கநாதன் மிருதங்கம் வாசிக்கிறார், அவருடைய பிரதர் கிரேட்ஸ், அம்மா அண்ட் அவர் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பின்னாடி உட்காந்துருக்கா. ஸோ த சேம் சிச்சுவேஷன் இன்னும் என் காதில் அப்படியே இருக்கிறது, அப்படியே இருக்குது. அதை தான் கேட்டேன். ஸோ இங்கே ஒரு பெரிய விஷயம், இந்த ஸ்டைலில் முக்கியமாக நிறைய பெரிய ஸ்டைல்ஸ்லாம் அப்படி தான் கூட, இந்த ஸ்டைலில் ரொம்ப முக்கியமாக இருக்கிறது என்னென்ன, இன்டாக்டாக அவெல்லாம் தள்ளி தள்ளி இருந்தால் கூட, அவர் அங்கே அமெரிக்காவில் இருந்தார், பிருந்தா அம்மா முக்தா அம்மாலாம் எங்கே இருந்தால், இந்த ஃபேமிலி வேறு இடத்துல இருந்தாலும் அந்த பாட்டாந்தரம்னு சொல்லும்போது அது ஒரு பாட்டாந்தரம். கரெக்ட். ஸோ இந்த பாட்டாந்தரம்ங்கிறது வெரி இம்பார்ட்டண்ட் இன் அவர் ட்ரெடிஷன். அந்த பாட்டாந்தரம்னு சொல்லும்போதோ எதை நம்ம பாட்டாந்தரம்னு சொல்கிறோம், பாடுற பாட்டை பாட்டாந்தரம்னு சொல்கிறோமா, எப்படி பாடுறதுங்கிறத பாட்டாந்தரம்னு சொல்கிறோமா, ஸ்டைலிஸ்டிக்கலி எப்படி அது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, மெலோடிக்கலி அவள் எப்படி அதை ட்ரீட் பண்ணுறாங்கிறத பொறுத்து இருக்கா அப்படின்னு கேட்டால், இந்த ஓரல் ட்ரெடிஷனில் வரதுலேயே ஒரு ஜென்ரலாக ஒரு இன்டாக்ட்னஸ் இருக்குது. அதை ரொம்ப ஜாகிரதையாக அவள் போற்றி அதை காப்பாற்றி ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக கொடுத்தா. சாரி, மைக் சரியா இல்லையா? இல்லை, மைக் ஜாஸ்தியாக இருக்கா? இல்லை, குறைச்சலா கேட்கல. ஓகே. ஸோ அவள் அதை போற்றி காப்பாற்றி இருந்தா, இந்த ட்ரெடிஷ்னலாக இருக்கிறவா, முக்கியமாக இவா ஃபேமிலியில், தனமாள் ஃபேமிலியில், அதை சொல்லப்போனால் சில பேர் தப்பாக நினச்சிக்க முடியாது, யாருக்கும் கொடுக்கக்கூடாது, மேலே இது போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சில பேர் தப்பாக கூட இன்டர்பிரட் பண்ணிக்க முடியும். விஸ்வாட்ட நான் இருந்ததுனால எனக்கு தெரியும் த ரீசன் என்னன்னு கேட்டால், அவர் சொல்லி இல்லை, அவர் பண்ணுற காரியங்களை பார்க்கும்போது இதுக்கு ஒரு பர்பஸ் இருந்தது. இதை தனித்தனியாக பிரித்து அனாலிட்டிக்கலாக அதை கொடுக்கக்கூடிய ஸ்டைல் இல்லை. ஆனாலும் அனலைஸ் பண்ண முடியும்னு இருக்குது, பண்ண முடியும். இருந்தாலும் ஹோலிஸ்டிக்காக அதை வரணும் அப்படின்னா அது ஓரல் ட்ரெடிஷனில் ரொம்ப நல்லா போகும். நிறைய கேட்கணும். அதோட கமக்கம் சொல்லும்போது, இந்த கமக்கத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ரொம்ப நுணுக்கங்கள். அது அதை விஸ்வா ஓரளவுக்கு ஆராய்ஞ்சு அதை
அந்த ஸ்டைலில் ஒரு இன்ஸ்டிடியூஷனலைஸ் பண்ணி வெஸ்லைன் யூனிவர்சிட்டிக்கு போனாக்க விஸ்வா தனமால் ஸ்டைல் வெஸ்லைன் யூனிவர்சிட்டியில் கேட்கும். இந்த சவுத் இந்தியன் மியூசிக்கு இப்போ இங்கே விட சொல்ல போனாக்க அங்கே தனமால் ஸ்டைலில் ரொம்ப ப்ராமினெண்ட்டாக நிறைய அமெரிக்கன்ஸ் ரொம்ப அழகாக பாடுறான். அதுக்குள்ளே ஒரு மெத்தடாலஜியும் க்ரியேட் பண்ணி அவர் ரொம்ப அழகாக அங்கே எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டார் அவர். ஸோ அதில் நான் வளர்ந்தவன், அவரோட பரிச்சயமானவன், அவரோட வாசிச்சவன் அப்படிங்கிற ஒரு இதுலையும் அவரது கேட்கும்போது ஒவ்வொரு பாட்டுமே எனக்கு டிஃப்ரெண்ட்டாக தோணலை. ரொம்ப ஆராய்ஞ்சு பார்க்கும்போது ஸ்லைட் டிஃப்ரென்சஸ் தெரியலாமே ஒழிய ஒரு பாட்டாந்தரம் அப்படியே இருக்குது. இதை வந்து எப்படி நம்ம காப்பாற்ற முடியும்னு, எஸ் டெஃபினெட்லி ஓரல் ட்ரெடிஷன் தான். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில் அந்த ஓரல் ட்ரெடிஷனுங்கிறது ஓரளவுக்கு தான் இருக்க முடியும். இட் ஷுட் பி சப்போர்ட்டட் பை டெக்னாலஜி, இட் ஷுட் பி சப்போர்ட்டட் பை எ ப்ராப்பர் இன்ஸ்டிடியூஷன், எ ப்ராப்பர் இன்ஸ்டிடியூஷன் விச் நோஸ் எக்ஸாக்ட்லி வாட் டு டூ வித் த பாட்டாந்திரம். ஸோ நான் எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இதுதான், திஸ் இஸ் தி அப்ஜெக்டிவ் ஆஃப் பிரகத்வனி. பிரகத்வனி வந்து ஒரு பாட்டாந்திரத்தை எடுத்துனா எந்த அளவுக்கு அவனுடைய ஒரிஜினாலிட்டியும் அவளுடைய கண்ட்ரிபியூஷனும் மாறாமல் எப்படி அதை காப்பாற்றுறது பாட்டாந்திரத்தை அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். ஸோ ஆஃப்டர் மை ஸ்டடி இந்த யூஎஸ் ஃபார் நியர்லி 4 years as a doctoral study and then staying there nearly for 10 years, ஆனால் இருந்தெல்லாம் பார்த்துட்டு வரும்போது ட்ரெடிஷ்னுடைய மதிப்புன்னு நல்லாவே புரியுது. அதை எப்படி காப்பாற்றுறதுங்கிறது தான் ஒரே க்வெஸ்சன் இங்கே பிரகதுனியில். அதில் அந்த மெத்தட் விஸ்வா கொடுத்தது, நான் சேகரித்தது எல்லாம் சேர்ந்து இங்கே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இதில் இது ஏதுக்கு ஒரு பீட்டிக்காக நான் சொன்னேன்னு கேட்டால், இதோடு நிறுத்தாமல் இந்த கச்சேரியை சீரீஸை இதோடு நிறுத்தாமல் நிறைய பாட்டாந்திரங்கள் வரப்போகுது. இங்கே இந்த பாட்டாந்திரத்துக்கு ஒரு தனி இடம் என் மனசுலையும் இருக்குது, சங்கீத உலகத்துலேயும் ரொம்பவே இருக்குது. அதில் ஆனால் ரொம்ப பேருக்கு ஈஸியாக கிட்டலை. அதனால் மியூசிஷியன்ஸ் லைக் கீதா ராஜா ஹூ ஹஸ் கம் ஃபார்வர்ட் டு சிங் அண்ட் தென் ஷேர் வித் மெனி பீப்புள் இஸ் எ கிரேட் திங். ஐ திங்க் வி ஷுட் அப்ளாட் ஹர் ஃபார் தட். ஏன்னா அந்த ஒரு பெரிய ஒரு மனசும் அதை வந்து அதை புரிஞ்சு அதை சொல்லி எல்லோரும் அதை கேட்டு அதை எடுத்துன்னு போகக்கூடிய ஒரு லெவலில் வந்து கொடுக்கக்கூடிய விஷயம் சாதாரணம் இல்லை. அது வந்து ஐ திங்க் இன்னும் விஸ்வாவை கொண்டிருக்குன்னு நினைக்கிறேன் நான். சிவா வந்து ட்ரெடிஷ்னலாக இருந்தால் கூட இதை எப்படி கொடுக்கணும் அப்படின்லாம் தெரிஞ்சு நல்லா அழகாக கொடுத்துருக்கா நான் கேட்டுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் தான் கேட்க முடிஞ்சாலும் எனக்கு அதை அதோட இது உள்ள எனக்கு நல்லா போயிருக்கு. இதில் என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன், என்ன ஃப்யூச்சரில் ஹோப்ஃபுல்லி வி வில் ஆல் டூ இட் டுகெதர், இட்ஸ் நத்திங் பர்சனல். உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸு அதே மாதிரி இந்த பரம்பரையில் வந்து உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இதை நிறையா பேருக்கு இதை எப்படி பரப்புறது எப்படி வித்தவுட் சாக்ரிஃபைஸிங் த குவாலிட்டி அப்படின்னு பார்க்கும்போது வழி இருக்குது. அதுக்கு இஃப் வி கேன் கம் டுகெதர், அதை அவளுக்கு சில ட்ரைனிங் கொடுத்து, பேசிக் ட்ரைனிங் கொடுத்து எப்படி இதை காப்பாற்றுறது கொடுத்து அதை நிறையா பேருக்கு பரப்பணும். அதுக்கு பிரகத்வனி ஹெல்ப் பண்ணணும், நம்ம சேர்ந்து ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு தோணுது. தேங்க்யூ வெரி மச் ஃபார் த ஒண்டர்ஃபுல் பர்ஃபார்மன்ஸ் அண்ட் ஃபார் த அக்கம்பனிஸ் அஸ் ஏ செட். நான் ரங்கநாதன் தான் பார்த்தேன், அவர் பேர் கூட எனக்கு சரியாக எனக்கு முன்னாடி தெரியாது. கல்லிடைக்குறிச்சி சிவகுமார். சிவகுமார் ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப அனுசரணையாக, ரொம்ப நல்லா இருந்தது. எஸ் ரொம்ப நான் ரொம்ப வாசிப்பே ரொம்ப ஜாஸ்தி விட்டுட்டதுனால அது கூட மறுநாள் அது பின்னாடி போயிடுதுன்னு நினைக்கிறேன். சோ சாரி, இட் நாட் எஸ் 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 கரெக்ட். ஸோ அதனால் ஆல் திஸ் இஸ் மை பாஸ்ட் மெமரி, பட் ஐ எம் கோயிங் டு ரிவைவ் ஆல் திஸ் அண்ட் த பாட்டாந்திரம்ங்கிறது ஒரு பெரிய விஷயமா இங்கே வரப்போகுது. தீஸ் மெமரிஸ் ஆஃப் விஸ்வா அண்ட் வெஸ்லேன் பிகாஸ் தட்ஸ் ஸோ ட்ரூ வாட் ஹீ இஸ் டூயிங், த அமௌண்ட் ஆஃப் ஒர்க் தட் ஹீ ஹஸ் டன் அண்ட் ஹீ இஸ் கேரிங் ஃபார்வர்ட் பை மிஸ்டர் பாலசுப்ரமணியம் ரைட் நவ். ஆமா ஆமா ஆமா, இந்த ஆனையா காம்போசிஷன்ஸ் வந்து வி ஹேவ் யூ ஹேவ் மேட் அ பப்ளிகேஷன் பப்ளிகேஷன் பிகாஸ் ஆஃப் விஸ்வா. விஸ்வா கொடுத்து அதை ரொம்ப ஜெனரஸா கொடுத்தத வந்து வி ஹேவ் மேட் எ பப்ளிகேஷன். such a beautiful composition. ஆமா, அதனால எல்லாமே எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமான ஒரு மார்னிங் இது. Thank you very much. Thank you so much for coming forward and recording this. No, thank you. Thank you ma, thank you. நமஸ்கார்.